हरे कृष्णा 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 हरे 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 कृष्णा राम प्रभु जी। राम राम हरे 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 कृष्णा माता जी। हरे हरे कृष्णा कृष्णा। कृष्णा कृष्णा हरे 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 कृष्णा। हरे राम राम हरे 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 कृष्णा कमला माता जी। हरे कृष्णा माता जी। प्रभु जी हरे நான் कृष्णा பேசுறது माता जी। கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. வாம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பகவத்கீதை 3வது அத்தியாயம் 2வது பகுதியில பார்க்க போறோம். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकनं ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे नारायणं नमस्कृत्यं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयं भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकीं पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் ஒரு மூணு முறை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 ஹரே कृष्णा கிருஷ்ணா. माता जी। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? கர்ம யோகம்னு பார்த்தோம். அதுல அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாரு. அதாவது நான் செயலை செய்யட்டுமா துறக்கணுமா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க எனக்கு குழப்பமா இருக்குன்றத சொன்னார் இல்லைங்களா? பிபிடி தெரியுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதனால அப்போ வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணர் வந்து நிஷ்காமத்து கர்மத்தை பத்தி சொல்லி கொடுக்குறாரு இல்லையா? நீ செயலை செய்ய உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை வந்து பற்றுதல் எதுவும் இல்லாம ஆஹ்
செய்யணும்னு சொன்னார் இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த யக்னார்த்தி பத்தி பார்த்தோம். அதாவது கிருஷ்ணர் வந்து நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த உலகத்துல வந்து படைச்சிருக்காரு. ஆனா அது வந்து எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும், விளைச்சல் எல்லாம் வந்த பிறகு நம்ம ஒண்ணு தேவதேவர்களுக்கு அர்ப்பணிக்கணும், இல்லைன்னா பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா. ஆஹ் அப்படி இல்லைன்னா நீ வந்து திருடன், அப்படி இல்லைன்னா நீ வந்து பாவத்தை சாப்பிட்றன்னு அப்படின்னு சொன்னார். ஓகேவா. சோ இதுக்கு வந்து உதாரணம் எல்லாம் பார்த்தோம். பற்று இல்லாம தன்னோட உயர் பதவியில இருந்து கூட பிரதாப் மகாராஜா எப்படி இருந்தாருன்றத பார்த்தோம் இல்லையா. சோ அதனால நம்ம வந்து இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், நிஷ்காம கர்ம யோகிகளா இருக்கணும்ன்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. சோ அப்புறம் சிறந்தது வந்து பக்தி யோகம்ன்றது பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதாஜி ஸ்லோகம் படிங்க. Yes, Mataji. Yes. Yes, Atmarati Kevashat Atma Traptas Manavaha Atmanyeva cha Santushtas Tasya Karyam na Vidyate. இது வந்து பாத்தீங்கன்னா ஆனால் மனித பிறவியை தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னிலே பூர்ணமாக இருப்பவனுக்கு கடமைகள் எதுவும் இல்லை. யார் ஒருத்தன் வந்து ஆத்மாராமா நேற்று சொன்னோம் இல்லைங்களா, தண்ணில் ஒருத்தவங்களை திருப்தி அடைகிற வந்து கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாராமர். மித்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் அது வேணும் இது வேணும் ஏதோ ஒண்ணு டெபெண்ட் பண்ணி இருக்கிறோம், ஒரு ஏக்கத்தோட வாழ்றோம். தன்னுள்ள திருப்தி இருக்கிற மனிதர்களும் வந்து பாத்தீங்கன்னா டிவோட்டிஸும் வந்து ஆத்மாராமர்கள் சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து அப்பேற்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு எதுவுமே இல்லை, அவங்களுக்கு சந்துஷ்ட தஸ்ய காரியம் ந வித்தியதே அப்படின்றார். ஓகேவா. சோ நமக்குள்ள ஒருத்தவங்க எப்படி எல்லா விதத்திலும் திருப்தியோடு இருக்கிறானோ அவன் வந்து சால சிறந்தவன் அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes, Mataji. Naiva tasya kritena to na kriteneha kashana nachata sarva bhutesu kasit attapyapashrayah. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. தன்னை உணர்ந்தவனுக்கு அவனுக்குன்னு தனியா விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை, நோக்கமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இத்தகைய கடமையை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை, மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்றாரு. அதாவது தன்னை உணர்ந்தவன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ணரை நம்பிதான் இருப்பான். அவன் எதுக்குமே யாரையும் நம்பி டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. யோசிச்சு பாருங்க, இந்த சன்னியாசிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கைய முழுசா கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா. அவங்க வந்து ஒரு அவங்களுக்கெல்லாம் ஃபியர்லெஸ்னஸ் பயம்ன்றது இருக்கக்கூடாது, யாருமே டிபெண்ட் பண்ணி இருக்கணும். அதாவது நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, கோசுவாமிகளோ சன்னியாசிகளும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு கிராமத்துல கூட இருக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு அடுத்த இடத்துல போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, மதுக்கறி பண்ணுவாங்க. சில பேர் மதுக்கறி கூட பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்த ஒருத்தர் தான் மாதவேந்திரபுரி. அவரை நோக்கி வந்து அந்த பால் எடுத்துட்டு வந்து கிருஷ்ணரே கொடுத்தார் இல்லையா. சோ அவங்க எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட தேவைய அவசியம் இல்லை, எதையும் யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லைன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு எந்த கடமையும் இல்லை, ஏன்னா அவங்க வாழ்க்கையை கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிச்சுட்டாங்க. அதனால ஒருத்தருக்கு வந்து கடன்கள் இருக்கு, பித்ரு கடன், ரிஷி கடன், அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன்களை கூட வந்து பாத்தீங்கன்னா அவன் அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா. பக்தியில இருந்தானா, கிருஷ்ண பக்தி பண்ணான்னா அதை அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிருஷ்ணருக்கு சேவை செஞ்சா எல்லாமே வந்து திருப்தி ஆயிடுவாங்க. அதை வந்து இங்க சொல்றாங்க. அப்புறம் எந்த ஜீவராசிகளும் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் நம்ம சார்ந்து இருக்கிறோம் கிரகஸ்தர்களா இருந்துட்டு இல்லையா. ஆனா இந்த தூய பக்தர்களுக்கோ தன்னை உணர்ந்த ஆத்மாக்களுக்கோ இதெல்லாம் அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ண உணர்வில் யாரு முழுமை அடைந்திருக்கான அவனுக்குள்ள திருப்தியோடு இருப்பான். தன்னை உணர்ந்தவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. அதே வந்து பொய்யா இருந்துட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, வித்தியாச்சாரன் அப்படின்னு சொல்லிட்டு போலி மனிதர்கள். பெயரளவுக்கு வந்து சன்னியாசியா இருப்பாங்க, பட் உள்ளுக்குள்ள வந்து அந்த புலனின்ப பொருட்கள் மேல ஆசை வச்சிருப்பாங்க இல்லையா. அவங்கெல்லாம் வந்து போலி மனிதர்கள். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கோசமே டெடிகேட் பண்ணி வாழ்றாங்க. அவங்களுக்கு வந்து கடமன் எதுவும் இல்லை அப்படின்ற. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. तस्मात् असक्त सततं कार्यं कर्म समाचर असक्योः आचरन् कर्म परम् आप्नोति पूरुषः. சோ ஒருத்தன் வந்து பரத்தை அடையணும்னா அவன் என்ன பண்ணணும்னா செயல்களின் மேல இருக்கக்கூடிய பற்றுதல் இருக்கு.
பந்தம் இருந்தா வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், பிறப்பு இறப்பு சக்கரம் வரும். அவன் இவன் எப்படி பண்றான், கடமைக்கோசம் செய்யறான், ஏனோ தானோன்னு இல்ல, கடமை உணர்வோட எனக்கு இது விதிக்கப்பட்ட கடமை, பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, நான் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றான் இல்லைங்களா. அப்படி இருக்கிறவன் வந்து சால சிறந்தவன், அவனுக்கு மறுபடியும் வந்து பிறப்பு இல்லை அப்படின்றார். ஓகே, சோ அப்படிப்பட்டவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், பலன்களில் பற்று இல்லாமல் கடமைக்காக தகழ்ந்த வழிகாட்டுதலுக்கு கிருஷ்ணருக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் பிக்சரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்கான்ல கூட நல்ல டிகிரி ஹோல்டர்ஸ், உயர்ந்த பதவியில் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கோசமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. அதில் ஒரு ப்ராசஸ்ல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புக்கு விநியோகம் பண்ணுவாங்க, புஸ்தகம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏதோ ஒரு வார்த்தை படிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மனமாற்றம் வரும், அதுக்கு நீ காரணமா இருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அவன் வந்து அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட முறையில கனெக்ட் ஆயிருப்பான், அவன் கிருஷ்ணருக்கோசம் தான் நித்தியமா வாழ்வான். ஓகே, வேத சடங்குகள் கிருஷ்ண உணர்வு செயல்கள் வந்து சிறந்தது. இதுதான் நம்ம சடங்குகள் செய்யறதை விட கலியுக தர்மம் நாம சங்கீர்த்தனம் கிருஷ்ண உணர்வோட நம்ம எல்லா வேலைகளும் செய்வாங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. संसिद्धिम् आस्थिता जनकादयः लोकसङ्गहम् एवापि सम्पश्यन् कर्तुम् अर्हसि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா முன்மாதிரியா இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஜனக மகாராஜா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராஜ ரிஷி, அவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு விதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அரசு அந்த நாட்டை வந்து எப்படி செவ்வனே ஆண்டுட்டு வரணும்ன்றது அவருக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு பக்தி பண்ணிட்டு வந்தார். எனக்கு செல்வாக்கு இருக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அலட்டிக்காம அந்த கடமையெல்லாம் செஞ்சுட்டு சிறந்த பக்தராகவும் இருந்தார். ஓகேங்களா. எப்படி முன்மாதிரி அப்படிதான் பின்மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு அரசன் சிறந்த பக்தனா இருந்தானே அவன் செய்ய வேண்டிய வேற அவசியமே இல்லை, அவனை வந்து மக்கள் பின்பற்றுவாங்க இல்லையா. சோ ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கிறது, நாமஸ்மரணம் பண்றது, வேதங்கள் பாகவதம் படிக்கிறது அரசன் பண்ணா பின்னாடி மக்களும் பண்ணுவாங்க. சோ அரசனுடைய நோக்கம் என்ன, அரசன் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கிட்ட வந்து கூட்டிட்டு போனோம், அப்படி இருக்கிறவர் தான் உண்மையான அரசன். ஓகே, சோ நம்ம கிருஷ்ணர் கூட வைபவங்களை சொல்றாரு, நான் அரசன் சொல்லிட்டு இல்லையா. அதனால கடவுள் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசனை வந்து சரியா எடுக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இருக்கக்கூடாது. ஹரே ஹரே माताजी. माताजी आचरति श्रेष्ठ तत्तत् एवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. हरे कृष्ण. சோ இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம், பெரிய அம்மா வாத்து போயிட்டு இருக்குது, அதுக்கு பின்னாடி குட்டி குட்டி வாத்து போயிட்டு இருக்குது இல்லையா. அது மாதிரிதான் பெரியவங்க எப்படியோ நம்ம வீட்டுல கூட சொல்லுவாங்க இல்லையா, முன்னேறு எப்படியோ அப்படிதான் பின்னேறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இது இயல்பா பேசுறவங்க இல்லையா. பெரியவங்க வந்து வீட்டுல பெரிய பசங்க மூத்த பசங்க வந்து நல்லா இருக்கணும், நல்ல நடத்தையோடு இருக்கும், அதை பார்த்துதான் பின்னாடி வர்ற பசங்க நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுதான் இங்க சொல்றாங்க, எத்யத் ஆசிரதி ஸ்ரேஷ்டஸ் தத்தத் ஏவதரோ ஜன. ஸோ பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றன. இப்போ ஒருத்தன் வந்து இருக்கிறான், அவன் வந்து பீடி சிகரெட் பிடிக்கிறான், அவன் வந்து தன்னுடைய மக்கள் கிட்ட சொல்றாங்க நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவரை ஃபாலோ பண்றவங்க அதெல்லாம் முடியாது, நீங்க என்ன செய்றீங்களோ நாங்க அதை தான் செய்வோம், நீங்க சொல்றதை செய்ய மாட்டோம்னு சொல்லுவாங்க. கரெக்டா. தன் செயல்களால் எந்த தரத்தை ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. அவன் என்ன செய்யறானோ அதைதான் செய்வாங்க, அவன் பேசுறத வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகேவா. ஏன் சிறந்த தலைவர் செயல்படுகிறான்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பிரபுபாதாவே எடுத்துக்கலாமே, அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி கிரகஸ்தர் தான் இருந்தாரு, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசம் எடுத்துக்கிட்டாரு, அதுக்கு அடுத்தது அவர் குரு சொன்ன மாதிரி மேற்கிந்திய நாட்டுல போயிட்டு பிரச்சாரம் பண்ணார் இல்ல. அவர் இப்ப வந்து என்ன நமக்கு எப்படி முன்மாதிரியா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அனலைசிஸ் பண்ணலாம், நம்மளும் எல்லாரும் கிரகஸ்தர்கள் ஆமாவா இல்லையா. சோ ஒரு கிரகஸ்தனா இருந்துட்டு அவ்வளவு ஒரு பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுத்தாரு. அப்ப நம்மளால நம்ம குடும்பத்துல தாக்கம் கொடுக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும் மாதாஜி.
இல்லையா? அவர் உலக அளவுக்கு பண்ணாரு. அட்லீஸ்ட் நம்மளால நம்ம குடும்பம், நம்ம சமுதாயத்துக்கு உள்ள பண்ண முடியாதா? நம்ம ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு ஒரு ச வட்டத்துக்குள்ள இல்லையா? ஆ அது அது அத எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சன்னியாசி எடுத்துட்டு பல விஷயங்கள ஃபேஸ் பண்ணார் இல்லையா? 2 முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அந்த அப்ராட்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை மாடு குத்திட்டு நினைவே இல்லாம ரோட்ல விழுந்தாரு. ஓகேங்களா? ஸோ நெறைய கஷ்டப்பட்டார். அவ்ளோ சாமானியமா ஒரு விஷயம் வந்து அவருக்கு கிடைக்கல. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் போனது கார்கோ ஷிப் இல்லையா? ஒரு சரக்கு கப்பல்ல தான் போனாரு. ஜலதூதா இந்த சரக்கு கப்பல் வசதியாலாம் போல இல்லையா? ஆனா மிகப்பெரிய பிரம்மாண்டமா 108 கோயில்கள கட்டி குடிச்சிட்டு வச்சு போனாரு. அந்த வயசான சமயத்துல கூட பார்த்தீங்கன்னா, பல உலகத்துக்கு போயிட்டு வந்தாரு. 12 முறை உலகத்துக்கு போயிட்டு வந்தாங்க. அதுக்கூட சில பேரு நக்கலா பிரிச்சு கேட்டாங்க. "நீ என்னப்பா இப்படியெல்லாம் ஊர் சுத்துறேன்னா?" அதுக்கு சொன்னாரு, "நீ மறுபடியும் பிறப்பு, இறப்புன்ற சக்கரத்துக்கு போக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஊர் சுத்துறேன்" அப்படின்னு சொன்னாரு அவரு. ஓகேங்களா? நெறைய புத்தகங்கள யோசிச்சு பாருங்க. ஒரு 70, 80 புத்தகங்கள் அந்த தள்ளாத வயசுல வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி குடுத்தாரு. ம். ஸோ அதனால அவர நம்ம முன்மாதிரி நம்ம வந்து எழுத வேண்டாம் புக்க. அவர் எழுதி வச்சுட்டு இருக்கிறத வந்து படிச்சா போதும். இல்லையா? அதுக்கே நம்மளால வந்து வாழ்க்கை பத்தவே பத்தாது. பாகவதம்னு எடுத்துக்கிட்டா 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு. பகவத்கீதைன்னு எடுத்துக்கிட்டா 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அத நம்ம தரோ ஆகுறோமான்னா ஒரு கேள்விக்குறி. இல்லையா? ஆ நம்ம எதையுமே கிருஷ்ணர நினைச்சு வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், குருவோட ஆசீர்வாதத்தோட நம்ம பக்தியில முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. நாம் அனைவருமே யாருக்கோ தலைவர்கள். நான் என்னை தேர்ந்தவர்களை சரியான பாதையில் வழி நடத்துகின்றேனா? கரெக்ட் இல்லையா? பெரிய போஸ்ட் தான் வேணும்னு இல்ல. நம்மளும் ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு தலைவரா இருக்கோம். கரெக்ட்டா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? நம்ம வீட்ல வந்து பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம வீட்லயே நம்ம தலைவர் தான் இல்லையா? தலைவன், தலைவி ஒரு பதவியில இருக்கிறோம். அவங்கள வந்து மக்கள வந்து நம்ம கிருஷ்ண உணர்வோட எடுத்துட்டு வர முடியலாமே! அவங்கள பார்த்து 4 பேர் மாறட்டுமே! முடியாதா என்ன? இல்லையா? நம்மளும் அந்த இடத்துல தான் இருக்கோம். நம்ம எத்தன பேருக்கு 4 பேருக்கு தலைவரா இருக்கோமோ, ஒருத்தவங்களுக்கு தலைவரா இருக்கோமோ, அது வேற கணக்கு. அத வந்து நம்ம எண்ணிக்க வேண்டாம். நம்மளால முடிஞ்ச விஷயங்கள நம்ம பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. न मे पार्थास्ति कर्तव्यम् त्रिषु लोकेषु किञ्चन नानवाप्तम् अवाप्तव्यम् वर्त एव च कर्मणि. சோ இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, பிருதாவின் மகனே அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, இந்த உலகத்துல நான் செய்ய வேண்டிய கடமை ஒண்ணுமே இல்ல. இருந்தாலும் எனக்கு தேவையும் இல்ல. நான் அடைய வேண்டியது எதுவுமே இல்ல. எனக்கு விதிக்கப்பட்ட செயல்கள நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்றார். யோசிச்சு பாருங்க. கிருஷ்ணர் வந்து அவரும் அந்த 16,108 மனைவிமார்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா? ஒரு வீட்டு மாத்திரம் குடுக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரண்மனைய குடுத்தார் இல்லையா? அங்க வந்து சகல போக ஐஸ்வர்யங்களும் குடுத்திருந்தாரு. பணிப்பெண்களும் குடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் இவர் இருந்தார். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய கடமை ஒரு கணவனா இருக்கக்கூடிய கடமைய அவர் செஞ்சார். ஓகேங்களா? அ அ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, விருந்தோம்பல் சுதாமா வந்தா எப்படி இருந்தாரு? இல்ல நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து அவரு சின்ன வயசுல வந்து குருகுலத்துக்கு போனாரு. அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, போய் படிக்க வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்ல. ராமரும் பார்த்தீங்கன்னா, குருகுலத்துக்கு போனாரு. ஆமாவா? இல்லையா? ஆமா மாதாஜி. ஓகே. ஸோ இவங்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா, நமக்கு உதாரணமா தான் இருக்காங்க. சின்ன வயசுல குருகுலத்துக்கு போனாங்க. அப்புறம் வந்து கிரகஸ்தர்களா வாழும்போது பிராமண தர்மத்த கடைபிடிச்சாங்க. தான தர்மங்கள் பண்ணாங்க. காலையில எழுந்தா ஒரு தான தர்மங்கள் பண்ணிட்டு, பசு பூஜை பண்ணிட்டு, அப்புறமா தான் எல்லா வேலைகளும் செய்வாங்களாம். அப்புறம் என்னோட கூட இருந்து கிரகஸ்த வாழ்க்கைக்கு பசங்கள எப்படி வந்து வளர்க்கறது, என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு வந்தார். ஸோ அவரு வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்மார்த்த எப்பயுமே இருக்கு. ஓகே. இருந்தாலும் அவர் செயல்கள செய்றாரு. ஓகேவா? ஆ, ஆ. அப்போது எனக்கு கஷ்டம். அவர் அதிகாலையில எழுந்துப்பாரு. எல்லா இடத்துலயும் நமக்கு வந்து ரோல் மாடலா அவர் இருந்து போயிட்டு அவர் சும்மா வேதங்கள்ல மாத்திரம் இல்ல. வேதங்களை எப்படி இருக்கணுமோ அது மாதிரி முழுசா காமிச்சிட்டு போயிருக்காரு. இல்லைங்களா? சிருஷ்டிகர்த்தாவான முழுமுதற் கடவுளே அப்படி இருந்திருக்காரு. நம்மலாம் என்ன அவரால இல்லையா? நம்மளும் நம்ம செயல்கள் கடவுளோட கிருஷ்ண செய்யணும். விதிக்கப்பட்ட கடமை கவனத்துடன் செயலாட
தவறினால் மனிதர் ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்க வாய்ஸ் பிரேக் ஆயிட்டு வருது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. நான் வந்து இன்கேஸ் வந்து வச்சுக்கோங்களேன், என்னை பார்த்து எல்லாரும் அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க, அதனால நான் வந்து என்னுடைய கடமையை செய்யறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகேவா? ஸ்கிரீன் தெரியல. ஒருவேளை நான் செய்யாம இருந்தேன்னு வச்சுக்கோவேன், நான் ஒருவேளை கடமையை செய்யாம இருந்தேன்னு என்ன பார்த்துட்டு எல்லாரும் அப்படி இருப்பாங்க, அதனால நான் என் கடமையை நான் செய்யறேன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? 23வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. यदि हर्यं न वर्तेयं जातु कर्मण्य अतीन्द्रतः मम वर्त्मानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः. हरे कृष्ण. சோ பகவானின் என்ன விளக்கு கடமைகள் எப்படி பண்ணிருக்காருன்றதை இங்க பார்க்கலாம். அவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இல்லை, அவர் எதையும் அடைய வேண்டிய ஆசை இல்லை, அவருக்கு எந்த தேவையும் இல்லை இல்லையா? அப்படி இருந்தாலும் அவர் வந்து செஞ்சாரு இல்லையா? அவர் முற்றிலும் சுதந்திரமானவர், அவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கடைபிடிக்கிறார். கிருஷ்ணர் முன்மாதிரியாக இருந்து நம்ம வழி நடத்துகிறார். அதுதான் நம்ம இங்க பார்த்து வந்து இங்க சொல்றாங்க. ஓகே மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஒரு 3 ஸ்லோகம் படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. 27 வரையும் படிச்சிருங்க. ஓகே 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 மாதாஜி. उस्तितेयुर्इमे लोका न कुर्यां कर्म चेदहं सङ्गरस्य च कर्ताशाम् उपाहन्याम् इमा प्रजाः सक्ता कर्मण्य विदांसो यथा कुर्वन्ति भारत सूर्यादित्यं सक्तशितिषु लोकसङ्ग्रहम् न बुद्धिभेदं जनेयात् अन्यानं कर्म संगिनां योजयेत् सर्वकर्माणि विद्वान् युक्त समाचरन् प्रकृते क्रियमाणानि गुणे कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ताहम् इति मन्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில் இந்த உலகம் எல்லாம் சீரழிந்து விடும், தேவையற்ற ஜனங்கள் தோன்றுவதற்கு காரணமாகி விடுவேன். ஸோ நான் செய்யலைன்னு வச்சுக்கோயேன், என்னை பார்த்துட்டே அவரே செய்யலை நான் ஏன்டா செய்யணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதனால என்ன ஆகுது, வர்ணசங்கரம், தேவையில்லாத மக்களும் வருவாங்க. அதன் மூலம் எல்லா உயிர் வாழ்களின் அமைதியையும் அழித்தவனாகி விடுவேன். அவருக்கு ஒரு பயம் இருக்கு இல்ல, நான் சரியா செய்யலைன்னு என்னை பார்த்துட்டு இங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, ஸோ நான் ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். ஓகேங்களா? இந்த பயமும் அக்கறையும் நமக்குள்ள இல்லையா? முன்மாதிரியாக இருந்து ஏன் வழி நடத்துகிறார்? ஒரு கேள்வி போட்ட, மற்றவர்களுக்கு காரணம் காண்பிப்பதற்காக அல்ல. மற்றவங்களுக்கு நான் இப்படி இருக்கேன், அவங்க எங்களை மெச்சுக்கிட்டோம் அப்படிலாம் இல்லை. பொது சமூகத்தின் அமைதியை காப்பாற்றுவதற்காக, தர்மத்தை நிலைநாட்ட. யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் வந்து அவனுக்கு விதிக்கப்பட்ட வேலையை செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான்? ஒழுக்கன்றது இருக்குமா? நம்மளே ஒரு உதாரணம் எடுத்துக்கலாமே. நம்ம இந்த பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்றதுக்கும் முன்னாடி இப்பயும் நமக்குள்ள கொஞ்சம் மாற்றம் இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு இல்லையா? நம்ம மாறி இருக்கோம், நமக்குள்ள நம்ம உணர்வு அளவுல, ஒரு செயல் அளவுல நம்ம கோவம் கரைஞ்சிருக்கோம் இல்லையா? சில இடத்துல நம்ம கொஞ்சம் பெருந்தன்மையா இருக்கணும்னு நினைப்போம், ஃபெயிலியர் ஆனா கூட முயற்சி பண்ணிட்டு இருப்போம். கரெக்டா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, அப்படிதான் மாதாஜி பார்த்துருக்கோம். அவர் செஞ்சதெல்லாம் வந்து என்ன, இந்த உலகத்திலயும் இந்த சமுதாயத்துல அமைதியை கொடுக்கணும், அப்புறம் வந்து தர்மத்தை நிலைநாட்டணும். இது எப்படி முடியும்? ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கடமைகளை செஞ்சாதான் அது முடியும் இல்லையா? தனி மரம் தோப்பு ஆகாது இல்லையா? எல்லா மரங்கள் சேர்ந்தாதான் அதை வந்து என்ன சொல்லுவோம், தோப்பு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அப்பதான் வந்து தர்மத்தை பின்பற்ற முடியும். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா என்ன செய்யறாங்களோ பசங்க அதுதான் செய்யறாங்க.
இப்ப அம்மா லேப்டாப் வச்சுட்டு மொபைல் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், பசங்க என்ன பண்ணுவாங்க, அதுதான் செய்வாங்க. அதே வந்து அவங்க வந்து பகவத்கீதை புக் எடுத்துட்டு கிருஷ்ணருக்கு பஜனை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பசங்க என்ன செய்வாங்க? அதுவே ஃபாலோ ஹரே பண்ணுவாங்க. கிருஷ்ணா, பேசவே அது மாட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 25வது ஸ்லோகத்தினுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதைப் போலவே அறிஞரும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் ஏதுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழிநடத்துவதற்காக அது செய்யப்படுகிறது. ஓகேவா? ஸோ இங்க என்ன சொல்றாரு மறுபடியும், பலன் எதுவும் எதிர்பார்க்காம செயல்களை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு முறை இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க பார்க்கலாம். பழனியில் ஹரே கிருஷ்ணா பற்றுதல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதைப் போலவே அறிஞரும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் எதுவுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழி நடத்துவதற்காகவே அது செயல்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதைப் போலவே அறிஞனும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் எதுவுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழி நடத்துவதற்காக அது செய்யப்படுகிறது. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஜனக மகாராஜா பார்த்தோம் இல்லையா? அவர் என்ன பண்ணாரு? அரசனா இருந்தா கூட தன்னுடைய கடமையை செஞ்சார் இல்லையா? நான் எனக்கு வந்து ஆன்மீக ஞானம் வந்துடுச்சு, அதனால நான் வந்து இந்த அரச பதவியில ஏத்துக்க மாட்டேன் அப்படிலாம் பண்ணல. கரெக்டா? எஸ் நோனா சொல்லுங்க மாதாஜி, பிரபுஜி. ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. எல்லாரும் கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்களா? ஒரு ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு என்ன ஆகுது? ஒண்ணு ஒரு 2-3 பிரபுஸ் தான் பேசுறாங்க. எனக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு புரியுதுன்னு சொல்லிட்டு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதே வந்து பிரதாப் மகாராஜா என்ன பண்ணாரு? அரசனா இருந்தா கூட அவர் என்ன பண்ணாரு? கடவுள் வரும்போது அவருக்கு மரியாதை கொடுக்கணும், கடவுள் அரசனோட சிறந்தவன்றத அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டார் கடவுளை பத்தி. அதனால போயிட்டு அவரே தொண்டு செஞ்சார் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இருக்கக்கூடிய தூய பக்தர்கள், உயர்ந்த பக்தர்கள் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டும். இதெல்லாம் கத்துக்கிட்டா நமக்கு என்ன ஆகும்? நமக்குள்ள மாடுலேஷன் நடக்கும். பற்றின்றி நம்ம கடமையை எப்படி கடமை உணர்வோடு கிருஷ்ணருக்கோசம் செய்யணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன் கடமைகளை செய்கின்றேன்? ஏதேனும் ஆசை இருக்கிறதா? அல்லது ஆசை கிருஷ்ணரை திருப்திப்படுத்துமா? கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுள் இல்லையா? ஆத்மாராமர், அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு, காக்குறாரு, அழிக்கிறாரு. அப்படியாப்பட்டவருக்கு என்ன இருக்க போகுது? எதுவுமே இல்லை. இருந்தாலும் அவர் செய்கிறார். அந்த பாயிண்ட்டும் நம்ம நோட் பண்ணிக்கணும். பட் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? ஒரு சின்ன வேலை செஞ்சுட்ட நம்ம எல்லாம் எல்லாரும் புகழணும், பாராட்டணும் அப்படின்னு நினைப்போம். கரெக்டா? நம்மளுக்கு அங்கதான் பிரச்சனை. அவங்கெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்கறதே இல்லை. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. அந்த குணாதிசையை நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணன் பக்தனும் பௌதிக செயல்களில் பற்று கொண்டவனை போலவே செயல்படுவதாக தோன்றலாம். இவரு என்னடா நம்மள மாதிரி கிரகஸ்தனா தான் இருக்காரு, எழுறாரு, குளிக்கிறாரு, தான தர்மங்கள் பண்றாரு, பூஜை புனஸ்காரங்கள் பண்றாரு, பசங்களை குளிப்பாட்டுறாரு, அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விடுறாரு, அப்புறம் அரசவைக்கு போறாரு, சாதாரண மனுஷன் போலதானே இருக்காருன்னு அவருக்கு கடமைன்னு ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் கடமையை செய்யறாரு. அதுதான் அங்க ஹைலைட்டு. நமக்கெல்லாம் வேற வழியே இல்லை, நம்ம செஞ்சாதான் நமக்கு அடுத்த வேலை சாப்பாடு கிடைக்கும். கரெக்டா? ஆமா மாதாஜி. இல்லையா? அவருக்கு அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர் நினைச்சா என்ன, ஒரு நமக்குன்னா ஒரு புலன் ஒரு வேலை தான் செய்யும். அவருக்கு எல்லா புலன்களும் எல்லா வேலைகளும் செய்யும் இல்லையா? ஏன்னா அவருடைய உடலும் ஆன்மீகமயமானது, ஆத்மாவும் ஆன்மீகமயமானது. அது வந்து திவ்யமானது, மாற்றங்கள் இருக்காது. எங்கேயாவது நீங்க வந்து வயசான கிருஷ்ணர் போட்டோவை பார்த்திருக்கீங்களா? பார்க்கல மாதாஜி. ஆனா நம்ம போர் புரியும் போது வந்து பாத்தீங்கன்னா 125 வயசு அவருக்கு. வயசான ஆமா தாத்தா மாதாஜி. பிக்சர் எங்கேயாவது பார்த்திருக்கோமா? இல்ல இல்லையா? இல்ல அவர் மாதாஜி. எப்பவுமே நவ யவ்வனம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்புறம் வந்து 16,108 கல்யாணம் பண்ணியிருக்காரு. நம்மளால ஒரு கல்யாணம் பண்ணிட்டாவே மெயின்டைன் பண்ணதே பெரிய விஷயம். அவர் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணாரு. அதனால அதை வந்து நம்ம அதை வந்து எடுக்க முடியாது. ஏன்னா அத்தனை மாளிகையிலும் கட்டி கொடுத்தாரு, அத்தனை மாளிகையிலும் அவர் வாழ்ந்தார் தனித்தனி உருவமா. நம்மளால வந்து மூவில வேணும்னா டபுள் ட்ரிபிள் ஆக்டிங் வேணா பண்ண முடியும் இல்லையா? அப்புறம் அதை வந்து சீனை ஒட்டுவாங்க. ஆனா அவர் நிஜமாவே அத்தனை விரிவங்கமா ஆனாரு இல்லையா? ஆனால் அவர் இருவரும் தங்களது விருப்பங்களில் அடிப்படையில் வேறுபடுத்துகின்றனர்.
ஓகேவா? ஸோ நமக்கு விருப்பம் இருக்கு. அவருக்கு அந்த மாதிரி இச்சை எல்லாம் இல்லை. ஏன்னா அவர் ஆத்மா ராமர், தன்னில் திருப்தி அடைகிறார். நாம் எதற்காக ஆசைப்படுகிறோமோ அது நம் இலக்கை நிர்ணயிக்கிறது இல்லையா? ஸோ இது வந்து நம்ம பரதருடைய ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து இறக்கும்போது எதை நினைச்சாரு அதுவா ஆனாருன்றதை பார்த்தோம். அதனால நம்ம ஆசை இருக்கு இல்லையா, எதை மேல வச்சிருக்கோன்றதை நம்ம அனாலிசிஸ் பண்ணணும். ஓகேவா? கரெக்டான பொருள் மேல வச்சிருக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஸோ 26 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா, விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவாற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது, செயலில் இருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. ஒருத்தன் வேலையை செஞ்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஆனா வேணாடா செய்யாதடான்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையும் என்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கவுங்களுக்கு அறிவுக்கு ஏற்ற மாதிரி அதை விட்டுட்டு அப்புறம் அவங்கள வந்து மெல்ல மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா மோட்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக முன்னேற்றத்திற்கு அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். நம்ம போயிட்டு உடனே நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சிச்சு இதுதான் சொல்லிட்டு இல்லையா, நீயும் இதை பண்ணுன்னு சொன்னா அவன் யாருமே நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க. அவங்க வழிக்கு போயிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். கரெக்டா? நம்ம வந்து நம்மளே கூட வந்து பாத்தீங்கன்னா யாராவது சொன்னா நம்ம செய்ய மாட்டோம். கரெக்டா? ஆமா மாதாஜி. இல்ல அப்போ நம்ம சொல்றதை வேற ஒருத்தவங்க எப்படி கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்? எதிர்பார்க்க முடியாது மாதாஜி. இல்லையா? அதனால அவங்க வந்து எந்த லெவல்ல இருக்காங்களோ அவங்கள அந்த லெவல்ல இருந்தே நம்ம என்கரேஜ் பண்ணணும். சரி நீங்க இதை பண்றீங்களா, அதை பண்ணுங்க, இதையும் சேர்த்து பண்ணுங்க. இப்ப நீங்க வந்து ஏதோ ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு பூஜை பண்றீங்கன்னா அதை பண்ணிட்டு இருக்கட்டும், அது கூட இந்த நாமஸ்மரணம் பண்ணுங்க, நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து ரியலைஸ் பண்ணி அப்போ அவங்க நினைப்பாங்க, நான் இத்தனை நாள் பண்ணது தேவையில்லாத விஷயம், இதை நான் இந்த இடத்துல இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறிஞர் அறியாமையில் உள்ளவர்களை எப்படி நடத்துகின்றனர்? அஜ்ஞானத்தை நீக்கிறார். ஓகேவா? டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதில்ல. இப்ப பிரபுபாதா கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ராடுக்கு போனாரு, அவங்க ட்ரெஸ்ஸையும் ஹேர் ஸ்டைலையும் அவர் மாத்தவே இல்லை. அவங்க என்ன கலாச்சாரத்துல இருந்தாங்களோ அவங்கள அப்படியே வச்சு அவங்களுக்கு என்ன சொன்னார், ஃபர்ஸ்ட் மகாமந்திரத்தை கொடுத்தார், அப்புறமா அவங்களா மாறினாங்க. ஓகேங்களா? நம்ம இன்னைக்கு நான் மகாமந்திரம் எடுத்துட்டேன், நம்ம வீட்டுல எல்லாரும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே எதிர்பார்க்க கூடாது. நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா அவங்களும் மாறுவாங்க. ஓகேவா? அவர்கள் தொடர்ந்து செயல்படலாம். அவர்களை கிருஷ்ண உணர்வில் செயல்களில் ஈடுபடுத்த வேண்டும். ஒண்ணும் இல்லை, நம்ம வந்து ஒரு பூ மாலை கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போயிட்டு பூ வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கிருஷ்ணருக்கோசம் அவன் பூ வாங்கிட்டு வந்தான் இல்லையா, அந்த பலன் அவனுக்கு போய் சேரும். அந்த வேலையை நம்ம வாங்கணும் இல்லையா, அந்த கிரெடிட் நமக்கும் வரும். ஸோ எந்த விதத்துல முடியுமோ நம்ம கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணருக்கோசம் நம்ம சுத்தி இருக்கிறவங்கள யூஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முகுணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். ஸோ நான் தான் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா? பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக. அவன்கிட்ட என்ன இருக்குது, நான் தான் காரணம்னு சொல்லும் போது அவனுக்குள்ள அகங்காரம் விமுட ஆத்மா கர்த்தாகம் இது மன்னியத்தே, நான் தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா எல்லாரும் ஒரு பங்கு தான் இல்லையா, 5ல் 1 பங்கு. நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, பரமாத்மா, ஆத்மா, பிரகிருதி, புலன் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. அதுல 1/3 தான் இருக்கிறோம் நம்ம இல்லையா. ஸோ தன்னையே கர்த்தாவா நினைக்கும் போது தான் நமக்கு என்ன ஆகுது, நம்ம எந்த குணத்துல இருக்கோம், ரஜோ குணத்துல இருக்கிறோம் இல்லையா. ஸோ அப்புறம் லௌகீக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டிருக்கான், ஓடிட்டே இருப்பான். சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 24/7 தன்னுடைய லட்சியத்தை அடையணும்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருப்பான். அவனுக்கு என்ன இருக்கும், பற்றுதல் இருக்கும். வெற்றி அடைஞ்சா சந்தோஷமா இருப்பான், தோல்வி அடைஞ்சாலும் வச்சுக்கோவேன் தொடர்ந்து மனசு உடஞ்சி போயிடுவான் இல்லையா. இப்ப எல்லாரும் நிறைய மக்களுக்கு பாத்தீங்கன்னா வீக் காட்டட தான் இருக்காங்க. ஒரு கோலை வந்து நம்ம அடையலைன்னா அவங்க என்ன பண்றாங்க, இமீடியட்டா வேற விதமான முடிவுகளை எடுக்கிறாங்க இல்லையா. அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் வந்து எப்படி யாரு நடந்துக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா மயங்கிய ஆத்மா. சோ இந்த மயங்கி இருக்கிற ஆத்மாக்கு என்ன கொடுக்கணும், தெளிந்த ஞானம் கொடுக்கணும் இல்லையா. இப்போ நம்ம ஒரு குட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது தண்ணியை கலக்கிட்டோன்னா அது எல்லாமே செம்மண்ணா இருக்கும். கரெக்டா? அதே கொஞ்ச நேரம் அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது தெளிந்த நீரா மாறும். ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி குழம்பிய மனசுக்கு வந்து ஆத்ம ஞானம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மெல்ல மெல்லமா டைம் எடுத்து அது வந்து தெளிவாகும். ஸோ இந்த மயங்கிய நிலையில் உள்ள ஆத்மாக்கள் இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க. என்னது,
நான் தான் கர்த்தா, நான் தான் ஓனர்னு நினைக்கிறாங்க. என்னால தான் இவ்ளோ செய்ய முடியும், நான் இவ்ளோ செய்றேன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் பற்றுதலும் அவங்களுக்கு இருக்கு. ஓகேவா? கண்களுக்கு புலப்படாத விலங்குகளால் நான் கட்டப்பட்டுள்ளேன் என்பதை கூட அவன் அறியவில்லை என்றால் எவ்வாறு நான் என்னை அக்கட்டிலிருந்து விடுவித்துக் கொள்வேன்? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தெரியணும்? ஆத்மா, உடம்புன்னு ஒரு கான்செப்ட் இருக்குன்னு தெரியணும். அப்புறம் இந்த உடலுக்கு வந்து 4 குறைபாடுகள் உள்ளதுன்றத புரிஞ்சுக்கணும். கட்டுண்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்றத புரிஞ்சுக்கணும். நிலையற்ற இந்த அசாஸ்வத துக்காலத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்றது தெரிஞ்சிருக்கும். நான் கட்டுண்டு இருக்கிறேன். அப்ப யாராவது என்னை வந்து விடுதலை பண்ணணும்ன்ற அவன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த 3 குணங்களுக்கு பின்னாடி நான் ஓடிட்டு இருக்கிறேன். அதனால நான் வந்து இன்னும் மயங்கி இருந்து கட்டுக்குள்ள இருக்கிறேன்றத அவன் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? ஒரு குருவை அனுப்புவார் இல்லையா? அப்ப வந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரகிருத்தியே கிரியமானானி, நாம் அனைவரும் இயற்கையினால் கட்டுப்பட்டுள்ளோம். அதாவது இயற்கைனா பிரகிருத்தினாவே என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா 3 குணங்கள், ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த 3 குணங்களுக்குள்ள நம்ம வந்து கட்டுப்பட்டிருக்கோம். அதனாலதான் வந்து சில நேரத்துல வந்து ரொம்ப உற்சாகத்தோட செய்வோம், சில நேரத்துல வந்து கோபம் அதிகமா வரும் மாதாஜி. கரெக்ட் பிரபு. அப்புறம் சில நேரத்துல வந்து சோம்பேறியா இருப்போம், சில நேரத்துல கொஞ்சம் நார்மலா சத்துவ குணத்துல சோகம் இருப்போம். அதிகமா இருக்கும் மாதாஜி. அப்புறம் ஆனா இதெல்லாம் கடந்து நம்ம நேத்து ஸ்லோகத்துல படிச்சோம், திரைகுணையோ, இந்த 3 குணங்களுக்கு மேல வந்து நித்திய சத்துவ குணத்துல இருன்னு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படி இருந்தாதான் நமக்கு என்ன இருக்கும்? மனசு நிச்சலா அச்சலா, மனசுல வந்து சஞ்சலம் இருக்காதுன்னு அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கோட பகுதி இதுதான். நம்ம இன்னைக்கு இதை முடிச்சிருக்கிறோம். மித்த பகுதி நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். All glories to assembled devotees. Hare Krishna. Hare Krishna. All Hare glories to Krishna. Guru and Gauranga. Srimad Bhagavad Hare Gita ki Krishna. jai. Hare Krishna Mahamantra ki jai. Hare Krishna. ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. So thank you. End பண்ணிக்கிறேன் மாதாஜி, பிரபுஜி. ஓகே மாதாஜி. கொஞ்சம் நாம ஜபம் பண்ணுங்க. ஸ்லோகம் 10 இருக்கிற வரையும் குரு அஷ்டகம் படிங்க. ஓகேங்களா? நம்ம மித்தது நாளைக்கு பார்க்கலாம். ஓகே. குரு அஷ்டகம் மோஸ்ட்லி நம்ம 4 ஸ்டான்ஸா கத்துக்கிட்டோம். இன்னும் இருக்கிற 4 படிங்க, நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே. தேங்க்யூ எவ்ரி ஒன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.